இந்த வாரத்தில் இந்தியாவில் என்னென்ன லேட்டஸ்ட்டான கேஜெட்ஸ் லான்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மாதிரியான பல விதமான வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படி ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். முதல்ல போட்லேருந்து ஏர்டோஸ் 411 அப்படிங்கிற ஏஎன்சி, அதாவது ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷனோட ஒரு ட்ரூ வயர்லெஸ் இயர்பட்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் 9mm டிரைவர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுபோல் ஹைப்ரிட் ஏஎன்சி சப்போர்ட்டும் இருக்குது, டச் கண்ட்ரோல்ஸும் இருக்குது. மேலும் வந்து இதில் IPX4க்கான ரேட்டிங் இருக்குது. இதில் 37 mAh பேட்டரி கொடுக்குறாங்க. இது மூலமாக தொடர்ந்து 4.5 மணி நேரம் வரையும் பாட்டு கேட்கலாம் சொல்கிறாங்க. அதே கேஸில் வந்து ஒரு 320 mAh பேட்டரி கொடுக்குறாங்க. டோட்டலாக 17.5 மணி நேரம் வரையும் நமக்கு வந்து பாட்டு கேட்க முடியும் சொல்றாங்க. ஒருவேளை ஏஎன்சி ஆஃப் பண்ணியிருந்தீங்கன்னா 22 மணி நேரம் வரையும் பாட்டு கேட்கலாம் சொல்றாங்க. இந்த போட்டோட ஏர்டோஸ் 411 விலையை பொறுத்தவரையும் 1999 சொல்லிட்டு போட்டோட வெப்சைட்ல கிடைக்கி. லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஜெப்ரானிக்ஸ்ல இருந்து ஜெப் பீட்டா ப்ரோ அப்படிங்கிற ஒரு ப்ளூடூத் சவுண்ட் பாரை இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ளூடூத் சவுண்ட் பார்ல வந்து 24 வாட் ஸ்பீக்கர் கொடுக்குறாங்க. அது 2 12 வாட் ஸ்பீக்கராக இருக்கு. ப்ளூடூத் 5.0 கனெக்டிவிட்டியோட இயங்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு 52mm டிரைவர்ஸ் கொடுத்துருக்காங்க. 2 டிரைவராக வருது. அது போக நமக்கு வந்து மைக்ரோ SD கார்டு, அது போக USB மாதிரியான சப்போர்ட்ஸ்லாம் இருக்கு. 30GB வரையும் யூஸ் பண்ண முடியும் சொல்றாங்க. இதை சார்ஜ் பண்றதுக்கு 3.5 மணி நேரம் ஆகுது. கிட்டத்தட்ட 10 மணி நேரம் வரையும் பேட்டரி லைஃப் தாங்கும். அதாவது பாதி சவுண்ட் வச்சு கேட்டீங்கன்னா 10 மணி நேரம் வரையும் பேட்டரி லைஃப் வந்து இதுல வருது. ஜெப்ரானிக்ஸோட இந்த ஜெப் பீட்டாவோட விலையை பொறுத்தவரையும் 1899 சொல்லிட்டு ஃபிளிப்கார்ட் மற்றும் மேஜரான வெப்சைட்ஸ்ல கிடைக்குது. ஓப்போல இருந்து என்கோ Air 2 அப்படிங்கிற ட்ரூ வயர்லெஸ் இயர்பட்ஸை இந்தியாவில் லான்ச் பண்ணிருக்காங்க. இது ஒரு 13.5mm டைவர்ஸாக வருது. ப்ளூடூத் 5.2 டிவைசஸ் கூட கனெக்ட் பண்ணிக்க முடியும். கேம் மோட் மாதிரியான விஷயங்கள் கொடுக்காங்க லோ லேட்டன்சிக்காக. இந்த இயர்பட்ஸ்ல IPX4க்கான ரேட்டிங் வருது. 27 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. அது மூலமா தொடர்ந்து 4 மணி நேரம் வரையும் பாட்டு கேட்கலாம் சொல்றாங்க. அதே கேஸ்ல 440 mAh பேட்டரி கொடுக்குறாங்க. 24 மணி நேரம் டோட்டலாக உங்களுக்கு பேட்டரி லைஃப் கிடைக்கும் சொல்றாங்க. ஓப்போட என்கோ Air 2 பொறுத்தவரைக்கும் 2499 சொல்லிட்டு ஓப்போ வெப்சைட்ல கிடைக்கும். இதோட லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஆம்ப்ரைன்ல இருந்து ஃபிஷ்ஷாட் ஃப்ளக்ஸ் அப்படிங்கிற ஒரு புது ஸ்மார்ட் வாட்ச் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வாட்ச்ல வந்து ஒரு 1.6 இன்ச்க்கான IPS LCD டிஸ்பிளே வருது. ப்ளூடூத் 5.0 கனெக்டிவிட்டியோட 8 விதமான ஸ்போர்ட்ஸ் மோட் கொடுக்குறாங்க. IP68க்கான ரேட்டிங் இருக்கு. மேலும் ஹெல்த் மானிட்டரிங்கான SpO2, பிளட் ஆக்சிஜன் சென்சர், ஹார்ட் ரேட் மானிட்டர் மாதிரி பல விதமான விஷயங்கள் கொடுக்குறாங்க. இது போக கேலரி ட்ராக்கர், பீடோமீட்டர், பிரீத் மோட், ஸ்லீப் மோட் மாதிரி பல விதமான விஷயங்களும் இதுல இருக்கு. அலாரம்ஸ் கூட இதுல இருந்து யூஸ் பண்ண முடியும். வெதர், செரிட்டரி அலர்ட், போக ரிமோட் கேமரா மாதிரி பல விதமான விஷயங்கள் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த வாட்சில் கிட்டத்தட்ட 130க்கும் அதிகமான கிளாக் ஃபேஸ் மாற்றலாம் சொல்றாங்க. ஒரு 200 mAh பேட்டரி கொடுக்குறாங்க. அது மூலமாக 7 நாள் வரையும் பேட்டரி லைஃப் தாங்கும் சொல்றாங்க. ரியல்மில இருந்து புதுசாக செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் கொடுத்துருக்காங்க. இது டாப் லோட் வாஷிங் மிஷினாக வருது. இந்த வாஷிங் மிஷின் பொறுத்தவரை நமக்கு டாப் லோடாக வருது. 8 ல இருந்து 8.5 கிலோ வரையும் நமக்கு வந்து துணிகளை வந்து யூஸ் பண்ண முடியும் சொல்றாங்க. 1400 RPM வரையும் இதோட ஸ்பீட் வந்து போகுது. இது போக ஹீட்டர் இதில் கிடையாதுன்னு சொல்றாங்க. மற்றபடியாக ஸ்பின் டிரைவ் வந்து கொடுத்துருக்காங்க. டிரைவரோட கெப்பாசிட்டி 6 கிலோ வரையும் போகுது சொல்றாங்க. இதோட கலர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஒயிட் பிளாக், கிரே பிளாக் அப்படிங்கிற 2 கலர்ஸ் வருது. ஆன்டி பேட்டரி ப்ரொடெக்ஷன் மாதிரி பல விதமான விஷயங்களோட இந்த வாஷிங் மிஷின் வருது. இந்த ரியல்மியோட வாஷிங் மிஷினோட விலை பொறுத்தே 10,990 சொல்லிட்டு ஃபிளிப்கார்ட் வெப்சைட்ல வைக்கிறாங்க. ஆன்டிபேட்டல் போஸ்ட் இது 8 kgக்கான ரேட். ஒருவேளை 8.5 kg வேணும்னு நினைச்சீங்கன்னா 11,190 அப்படிங்கிற விலையில ஆரம்பமாகுது. இப்போ நீங்க பார்த்த ப்ராடக்ட்ஸோட லிங்க்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம தெரிவிக்கிறதுக்கு அப்படியே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் லேட்டஸ்டான கேஜெட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிடுவாங்க. நானும் டெக்கி தமிழுக்காக மற்றொரு நன்றி, வணக்கம்.